Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வெதை நடுறத பத்தி தான் பார்க்க போறோம். சோ இப்போ வாங்க எப்படி வெதை நடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு ஒரு வெண்டைக்காய் விதை எடுத்துர்க்கேன். நீங்க என்ன விதை எடுத்துர்க்கீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு பூசற கரண்டி தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. நான் தேவைப்படும்னு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு கிணத்துல தண்ணி வேணும். அப்புறம் வந்து பூசற இது குத்தூசி வேண்டும். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே இப்படி கட்டுமானி போட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போறோம்னா 4 ஓட்டைகள்ல போட்டுக்கோங்க. நான் அதுக்குள்ளே விதையை போட்டுட்டேன். இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை எடுத்து தெளிச்சு விடணும். இந்த தெளிச்சு விடுறது எதுக்குன்னா அந்த விதையை நல்லா உள்ளமாக கொண்டு போய் நல்லா வேர் வர்றதுக்கு இந்த தண்ணி தான் உதவி செய்யும். நல்லா நிறைய தண்ணி தெளிச்சு விடுங்க. இப்போ இந்த விதை எப்படி வளரும்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப குட்டி செடியாக தான் வரும். இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி செடியாக இருக்கிறப்பே சில இதில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது மினியேச்சர் குக்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வரும், இதுக்கு மேலே வராது. இந்த இதில் வந்து இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுதான் வந்து வெண்டைக்காய். இது வந்து நட்டது. இது இப்போ நல்லா காய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற வெண்டைக்காய் செடி வந்து நாட்டு வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நல்லா பொசுன்னு வரும் காய். தெரியுதா உங்களுக்கு? இப்போ பூவும் விட்டுருக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.